தான் பண்ணாங்க. அதாவது டேபிள் எல்லாம் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு இருக்கு. பட் ஆக்சுவலி தானிஷ் மேம் சொல்ற ஒரு பாயிண்ட் கரெக்ட். எங்க அம்மா கூட கியூல தான் இருந்தாங்க. இன் ஸ்பைட் ஆஃப் வி பீங் இன் த மெயின் லிஸ்ட். எதுக்குன்னா நீங்க சொல்ற மாதிரி ஒரே டைமிங்ல எல்லாரும் வர மாட்டாங்க லஞ்சுக்கு. டிஃப்ரெண்ட் டைம். ஆனா டிஃப்ரெண்ட் டைம்ல வரச்சு என்ன சொல்லுவோம், சீனியர் சிட்டிசன் கியூ பிரேக் பண்றதுக்கு அலோவ் பண்றாங்க. பிரேக் பண்ணா மத்தவங்க எல்லாம் பிரேக் பண்றாங்க கியூவை. ரைட்டு. ஸோ அந்த மாதிரி தானிஷ் மேம் எதுக்கு சொன்னாங்க, நீங்க சொல்ற லாஜிக் பர்ஃபெக்ட். பட் அந்த லாஜிக்கை வச்சு முண்டி போக முடியாது. ஹியூமனிட்டி வச்சு போகணும். அதுதான் இல்ல எல்லாருக்கும். ஃபர்கெட் அபவுட் டிவோஷன் ஸ்பிரிச்சுவாலிட்டி. அதுதான் நான் ஜஸ்ட் ஷேர் பண்ணேன், அவ்வளவுதான். ஷேர் ஷேர் ஐ வாண்ட் யூ டு ஷேர். நான் உங்ககிட்ட சொல்றேன் ப்ராப்ளம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஈவன் NND பிரபுஜி ரெஃபர்ட் ராதநாத் சுவாமியுடைய இது. ராதநாத் சுவாமி மகாராஜ் வந்து ஒன்லி டிவோட்டிஸ் மட்டும் தான் அழைச்சிட்டு போவாராம். நான் டிவோட்டிஸ் he will never take. ஓகே, ஸோ தட் டூ பக்குவம் அடைஞ்சு அவங்க வந்து பாத்தீங்கன்னா 10,000 பேர் இருக்காங்க. தேர் அண்ட் தே வில் ஒன்லி 12,000 மாதாஜி. இந்த வருஷம் 12,000. அமேசிங் நம்பர், அமேசிங். ஸோ அவங்களே குக் பண்ணுவாங்க, அவங்களே சர்வ் பண்ணுவாங்க. So the mood of devotee will be established. அதுதான் வந்து இப்ப SITC மீட்டிங் நடந்துச்சு இல்லையா, எந்த ஒரு விஷயம் கூட சொதப்பவே இல்லை. ஏன் சொல்லுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் டிவோட்டி கண்ட்ரிபியூஷன் தான் அந்த இடத்துல. ஸோ நம்ம இதுலயுமே அந்த இது இருக்கு. ஆனா நம்ம ஒன்லி டிவோட்டிஸ் மட்டும்தான் அழைச்சிட்டு போகணும். நான் டிவோட்டிஸ் வந்து எனக்கு கண்டிப்பா நம்ம தமிழ்ல யாராவது அவங்க வீட்டுல நான் டிவோட்டியா இருக்கிறவங்க வராங்கன்னா விதவுட் மை அதாவது பெர்மிஷன் சொல்றதை விட என்கிட்ட வந்து ஒரு அதை பத்தி பேசின பிறகுதான் நீங்க ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணணும். ஏன்னா ஹவு ஃபார் தே வில் பி ட்ரபிள்சம் டு அதர்ஸ்ன்றது நமக்கு தெரியாது. அங்க வந்த பிறகு அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இதெல்லாம். ஓகே, திஸ் ஒன் ஐ வாண்ட் டு பி வெரி கிளியர். ஸோ ஆஸ் பர் த லாங்குவேஜ் லீடர் அப்ரூவல் ஒன்லி Prabhuji will accept. So non-devotees, this will be instructed. I think Saturday meeting is there, we will be discussing. Okay, so யாத்திரைகள் வந்து இப்படிதான் இருக்கணும். ஆன வரைக்குமே வந்து பக்குவமா இருக்கிறவங்க வந்து ரெஸ்பெக்டிவ் ஆஃப் டிவோட்டி ஆர் நான் டிவோட்டியா இருந்தா அவங்க வரலாம், தப்பே கிடையாது. ஆனா பக்குவமற்றவங்க, டிவோட்டியில கூட பக்குவமற்றவங்க இருக்காங்க தெரியுமா, குஷிக்கா கேட்டு தலை சாப்பிடுறாங்க. அப்புறமா அவங்க எதுக்கு அந்த தீட்சை வாங்குறாங்க, எதுக்கு அவங்க வந்து கம்மிங் ஃபார் யாத்ரான்ற அந்த பர்பஸை, இட் இஸ் மோர் தென் நான் டிவோட்டிஸ். The devotees only have troubled a lot. This is also there. Actually she is right, Danish. அப்புறம் we are doing offenses. அது ஃபர்ஸ்ட் தெரியணும். அஃபென்ஸ் பண்றோன்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சாலே ஆட்டோமேட்டிக்கலி வாய் கண்ட்ரோல் வரும் இல்லையா. வாச்சோ வேகம், மனசா குரோத வேகம், ஜிவ்வா வேகம், இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். ஆர் வி இம்ப்ளிமெண்டிங் ப்ராக்டிக்கலி? அப்ளிகேஷன் பண்றோமா நம்ம? அது ரொம்ப முக்கியம். ஸோ இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நம்மளால முடியாததை வந்து உதவி கேட்டு வாங்குறது வேற, ஆனா மேண்டேட்டரி எனக்கு இது என்னுடைய பர்த் ரைட்ன்ற மாதிரி பேசுறது வேற. ராங் ஆட்டிடியூட். ஆக்சுவலி பக்தர்களுக்கு அந்த ஆட்டிடியூடே இருக்கக்கூடாது. எது வரைக்கும் நமக்கு அந்த ஆட்டிடியூட் இருக்கோ அது வரைக்கும் நாம ஆன்மீகத்துல முன்னேற்றத்துக்கு போகவே முடியாது. இன்டென்ஷன்ஸ் ஆர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இன்டென்ஷன் வந்து ஒரு சொல்யூஷனுக்காக போகணுமே ஒழிய அடுத்தவங்களுடைய குறைகளையும் தன்னுடைய நிறைகளையும் மிகைப்படுத்தி சொல்றக்கூடிய அந்த ஆட்டிடியூடை விட்டுறணும். நான் பண்ணது ரைட்டு இல்லையா, நீ பண்ணது தப்பு இல்லையா. நம்ம 26 பண்புகளை படிக்கிறோம் நம்ம இல்லையா. 16th சாப்டர் ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகா. அது உங்களுக்கு நான் நிறைய வாட்டி ரைட் ஃப்ரம் 2021 இருந்து சொல்லிட்டு இருக்கேன் நான் உங்களுக்கு. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, மன்னிக்கக்கூடிய தன்மை, இது ரெண்டுமே இருக்கணும் இல்லையா. ஸோ அவர் ஓன் நம்ம தமிழ் டிவோட்டி பார்த்தீங்கன்னாக்கா அவர் அந்த கியூல நிற்கும் பொழுது அவருக்கு வந்து சர்வ் பண்ணல. ஓகே, they told to stand in the queue. He is a 80 years person, so we should have done. நான் வந்து பிகாஸ் நான் ஃபுல் அண்ட் ஃபுல் உபவாசம் இருந்ததுனால அண்ட் ஐ வாஸ் டோட்டலி வெட், அதனால நான் வெளியில வந்து வெயில நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்பதான் மந்தாகினி நதியில வந்து குளிச்சுட்டு வந்தோம் சித்திரக்கூட்ல. ஸோ ராமபிரான் அந்த இது வனவாசம் போகும்போது அதை கடந்து சென்றவர் இல்லையா. அதனால நான் உள்ள நிக்காம வெளியில வந்து சரி நின்றுட்டேன். அட்லீஸ்ட் நான் அதை பார்த்தாவது நான் பண்ணியிருக்கணும். திஸ் இஸ் வாட் ஐ எம் திங்கிங். அட்லீஸ்ட் அந்த எல்டர்லி பீப்புளை வந்து நாம கவனிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு இன்னைக்கு வருது. ஏன்னா அவர் மன வருத்தப்பட்டு போனார். அந்த மன வருத்தம் என்பது அந்த இன்னொரு பக்தர் மன வருத்தப்பட செய்யப்பட்ட அவருக்கு போய் அது கண்டிப்பா சேரும். ஸோ அந்த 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 ஒரு அபராதத்தை அவரும் சுமக்கணும் இல்லையா. ஒரு வைஷ்ணவ அபராதம் வந்து கண்டிப்பா தவிர்க்கணும். திஸ் இஸ் நாட் ராங். நம்ம எல்லாம் பேசிடுறோம், எல்லாமே பேசிட்டு கடைசியில வந்து அபராதம் வருமா இல்லையான்றது யோசிக்கிறதே கிடையாது. டாக் லெஸ், சர்வ் மோர், இந்த ஆட்டிடியூட கொண்டு வரணும். பேசுறதுனால ஒன்றும் புண்ணியமே கிடையாது. வி ஷுட்
எத்தனை அஃபென்சஸ் நடந்திருக்கு தெரியுமா? ஈவன் ராதிகா மாதாஜி didn't do mistake, but she was somebody shouted at her. I really felt bad about that person, and the same comment has come about him in that group that he didn't do it rightly. That is so much aparadhas he is going to have incur. We are not a great elevated souls கிடையாது. நம்ம இருந்தாலும் நம்ம அடுத்தவங்களுக்கு துன்பத்தை கொடுக்காம இருந்தாலே அதுவே கிரேட். ஆனா அந்த பக்தன் வந்து அந்த மாதிரி செயல் செய்தார். அது ரொம்ப ரொம்ப தவறு. நான் என்என்டி பிரபுஜி கிட்ட சொல்லியாச்சு. நான் that is wrong he did ன்னு சொல்லிட்டு நான். So you should not do like that. Just because Mataji எதுவுமே பேசலனா that doesn't define she did a mistake. It is useless to speak. When somebody is speaking useless things, we should not go back and shout with them. That's the maturity level we need to bring. அதனால நம்ம வந்து நாம ரைட்னு என்னைக்குமே பேசக்கூடாது. குற்றம் காண்பதில் விருப்பம் இன்மை, அந்த ஆட்டிடியூடை நம்ம வந்து எடுத்துட்டு வரணும். ரொம்ப முக்கியமானது அது ஆக்சுவலி. அப்புறம் பரோபகாரம், யாருக்கு நம்மளால அதிகமா கொடுக்க முடியுமோ, எந்த ஒரு வேறுபாடு காணாம நம்ம வந்து எல்லார்கிட்டயுமே ஒன்று போல எஸ் எடுத்துக்கோங்க, கேட்டாங்களா கொடுக்கறக்கூடிய அந்த மனப்பான்மை இருக்கு பாருங்க, அந்த ஆட்டிடியூட நம்ம வந்து we should not have reservation. நான் இவங்களுக்கு மட்டும் தான் இது கொடுப்பேன், அவங்களுக்கு அதை கொடுப்பேன் அப்படின்னு அந்த ரிசர்வேஷன் வச்சுக்க கூடாது. அது தேவையே இல்லை. அப்ப நம்ம அந்த பரோபகாரத்தையே வளர்க்கலன்னு அர்த்தம். அப்புறம் இத்தனை ஆண்டுகள் நாம வந்து கடந்து வந்துட்டு இருக்கோம், 4-5 வருஷம். அதுல என்ன கத்துன்றோம் நம்ம இல்லையா? அண்ட் ஹவு வி வில் அண்டர்ஸ்டாண்ட் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஜனங்களை நம்ம எப்படி அர்த்தம் பண்ணிப்போம், அங்கேயும் இடிக்கும் இல்லையா? ஸோ நம்ம வீட்டுல இருக்கக்கூடியவங்க வந்து நம்மளை புரிஞ்சிக்கலனாலும் அவங்கள நாம புரிஞ்சுட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஓரளவுக்கு எஸ் சைலண்டா அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்லி அங்கிருந்து அவங்களுமே வந்து பரிமாணம் இல்லையா, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பா நடக்கும். நாமளும் அவங்களோட எரிஞ்சு விழுந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதிர்பார்ப்பு பிரகாரம் that will never happen. ஏன்னா அவங்களுடைய உணர்தலே வேறு. அவங்க இன்னும் ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்முக்கு சரியா வரல, நாம ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் நின்றுன்னு இருக்கோம். ஸோ நாம தான் ரொம்ப கருணையா இருக்குமே வழிய அவங்க நம்மள எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் ஏத்துக்கணும்னு நம்ம நினைக்கிறது மிக தவறு. இதனாலதான் வீட்டுல வந்து சண்டை சச்சரவுகள்லாம் வர்றது. இதுதான் மேஜர்லி கம்ஸ் ஃபார் திஸ். ஒரு பர்சன் அக்செப்ட் பண்ணினா அதையும் தாண்டி பண்றவங்க வேறன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நம்ம பேசி ஆகணும்னு வச்சுக்கோங்க. ஆனா எப்பவுமே வாதிக்கிறக்கூடிய அந்த தன்மையை நம்ம விட்டுறணும். தட் நம்ம பாடிக்கும் இம்பாக்ட் ஆகுது, இதெல்லாம் தேவையற்ற செயல்கள் இல்லையா? ஃபைன். யாத்திரை இந்த வாட்டி நீங்க எல்லாரும் வந்தீங்கன்னா சர்வ் பண்ண போறீங்க. யூ ஆர் கோயிங் டு சர்வ் யாத்ரா. மேம் 1 செகண்ட் இன்டரப்டிங். அது வந்து யாரெல்லாம் சர்வ் பண்ண போறாங்கன்னு பேசிட்டு என்ன சேவை இதெல்லாமே நாங்க ஜாட் டவுன் பண்ணி நாங்க கொடுப்போம். போட்டாங்க மேம். give the option. உங்களுக்கு என்ன சர்விங் இல்ல மேம் போட்டிருக்காங்க ஆல்ரெடி. கொஞ்சம் இப்ப பேசினோம், நீங்க ஜாயின் பண்ணீங்க, பட் ஐ திங்க் யூ குட் நாட் ஹியர். சோ அந்த பேப்பர்ல வந்து விஜயகுமாரி மாதாஜி எழுதிருக்காங்க. விஜயகுமாரி மாதாஜி ப்ளீஸ் தாரணேஸ்வரி மேம்க்கு அந்த போட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுங்க. ஃபைன். அதுக்கப்புறம் யூ கேன் ஆட் என்னெல்லாம் சேவன் ஒரு அப்ராக்சிமேட்டா யாரு என்ன பண்ண போறோம்ன்றத. Teachers and admins are mandatory to join the yatra. Yeah, compulsory. It's a mandatory to join and it is a option to serve the Vaishnavas. இதெல்லாம் உங்களுக்கு தான் நன்மை. ஓகே, அதையும் மீறி நான் வர முடியாதுன்றவங்கள நான் ஐ won't force. ஓகே, it is your wish. Yes மாதாஜி, உங்களுடைய விருப்பம், நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஓகே, பிசிக்கல் எலிமெண்ட்ஸ் அதாவது ஹெல்த் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு ஆப்ஷனல் உண்டு. அது தவிர்த்து வேற எந்த ஆப்ஷனுமே இங்க கிடையாது. ஓகே, எஸ்பெஷலி தீட்சை பெற்றவங்க யூ நீட் டு டேக் த ஆப்ஷன். பட் ஆன் ஹெல்த் கிரவுண்ட்ஸ் ஐ டோன்ட் வாண்ட் அங்க வந்து அவங்க இன்னொருத்தருக்கு வந்து கஷ்டம் கொடுத்துட்டு இல்லையா கூட வந்து அழைச்சிட்டு வந்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது. வீட்டுல என்ன ஃபீசிபிலிட்டி இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி ஏஜ்டு பீப்புள் ஐ won't tell, no force, that's the option. ஏஜ்டு பீப்புள் மட்டும். Okay, but for less than 60 years and all you can come and do seva. I'm giving 60 and above is optional. Okay, அவங்களால என்ன முடியுதோ அவங்க செய்யணும். Thank you ma'am. I'll sign out. எல்லாருமே வரணும். 40sல இருக்கிறவங்க 50sல இருக்கிறவங்க தீட்சை பெற்றவங்க எல்லாருமே you have to come and take the sevas. It's no way I am going to leave you people. And one thing I want to tell is Dharaneshri ma'am is the head. ஸோ எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் கான்ஃபிளிக்ட் இருந்தாலும் என்கிட்ட வந்து அவங்க கிட்ட வந்து சொல்லிடுங்க. எதுக்குன்னா நம்மளே சால்வ் பண்ண முடியலனாலும் அவங்க சால்வ் பண்ணுவாங்க. ரெண்டாவது நம்ம வந்து ரொம்ப பவர் கையில எடுத்துக்கணும்னு பண்ணாதீங்க. ஏதாவது நம்மளுக்கும் ப்ராப்ளம் இருக்கும், எஸ்கலேட் வர் பிகாஸ் ஷீ வில் பி ஏபிள் டு எஸ்கலேட் டு என்என்டி பிரபு. செகண்ட் மை ஒன்லி ரிக்வெஸ்ட், தயவு செஞ்சு டைரக்டா அவங்களுக்கு போகலாம்னு சொல்லிட்டு என்என்டி பிரபு போறது ஸ்ரீவத்சா பிரபு போறது விட்டுருங்க. ஓகே, ஏன்னா முக்கால்வாசி ஷீ வில் பி ஏபிள் டு சால்வ் 90%. அந்த 10% அவங்களுக்கு எடுத்துன்னு போறது அவங்க பண்ணட்டும், நம்ம பண்ண வேண்டாம்.
ரைட். சிலது வந்து நம்ம ஏரியால நம்மளால முடியும். நீங்க எல்லாம் போய் பேசுனீங்கன்னா கூட என்ன பிரபு நான் பண்றேன்னு திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப நம்மளதான் கூப்பிட்டு சொல்லுவாங்க நீங்க பாத்து. கரெக்ட். ரைட். அவரா வந்து சோ அதனால மை ஒன்லி ரிக்வெஸ்ட் இஸ் எனி ப்ராப்ளம் எஸ்கலேட் ஒன்லி டு டு உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் நான் அங்க இருக்கிறதே. ஓகே. இன்னொன்னு வந்து ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒரு வேலை கொடுத்துட போறோம். அதனால வந்து நாம இந்த அகாமடேஷன் ரிலேட்டடு வேற எதுனா எமர்ஜென்சி ரிலேட்டட் எல்லாமே நம்ம எடுத்துப்போம். டிரான்ஸ்போர்டேஷன் வந்து தெலுங்கு டீமுக்கு கொடுத்துடலாம். தே வில் மேனேஜ். அந்த மாதிரி வந்து கொடுத்துருவோம். ஸோ நீங்க வந்து அவங்க கிட்ட சண்டை போடக்கூடாது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. ஓகே. ஜென்ரலி நம்ம தமிழ் டீம் இது வரைக்கும் யார்ட்டையும் சண்டை போட்டதே கிடையாது. பட் உங்களுக்கு அந்த மைண்ட் செட்டப்பை வந்து கண்டிப்பா நீங்க மெயின்டைன் பண்ணணும்ன்றதுக்காக தான் இதை நான் உங்களுக்கு சொல்றேன். அண்ட் ஆல் டீச்சர்ஸ் ப்ளீஸ் இன்ஃபார்ம் இன் யுவர் கிளாஸஸ் அபவுட் திஸ் யாத்ரா. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே. டீச்சர்ஸா இருக்கிறவங்க நீங்க 18 daysல வரக்கூடியவங்களும் கூட நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே. ஆனா வரவங்க வந்து they need to be having this mind setup. இதை வந்து நீங்க கிளியரா நான் இப்ப என்னெல்லாம் சொன்னனோ அந்த மைண்ட் செட்டப்பை நீங்க கரெக்டா எடுத்துட்டு வரணும். ஓகேங்களா? மேம் யாத்ராவோட கண்டென்ட் நீங்க எனக்கு போட்டீங்கன்னா டேட் வைஸ் ஐ வில் ஒர்க் ஆன் அரேஞ்சிங் போஸ்டர்ஸ். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல போட்டுருங்க. போஸ்டர் வந்த அப்புறம் நாளை சாட்டர்டே தான் அது டிஃபைன் ஆகும். அதான் டிசைன். அண்ட் என்னன்னாக்கா இப்போ செல்வம் பிரபுவும் ஸ்ரீவசம் பிரபுவும் இன்னைக்கு நைட்டு கிளம்பி திருச்சி, அதாவது ஸ்ரீரங்கம், கும்பகோணம் அண்ட் டு இது என்னது ராமேஸ்வரம் எப்படின்னா ட்ரெயின், வி ஹேவ் டு செக் த ட்ரெயின். அவங்களே வந்து குரூப் பல்க் புக்கிங் பண்ணிடுவாங்க. ஸோ பல்கா வந்து எப்படி நீங்க இதுக்கு போனீங்க இல்லையா, என்னது குருவாயூர், அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே. பல்க் புக்கிங் பண்ணிட்டு அவங்க பண்ணுவாங்க இந்த வாட்டி. இல்ல குருவாயூர் பல்க் புக்கிங் இல்ல, உஷா மாதாஜி புக் பண்ணாங்க. பல்க் புக்கிங் உஷா மாதாஜி. நீங்க எந்த ட்ரெயின் போக முடியும்ன்றத பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க, நானும் செக் பண்றேன். நான் இல்ல மேம் உஷா மாதாஜி கிட்ட she will take care of the train alone ma'am, completely we've told. I have only told we are coming, அவ்வளவுதான். சோ அதனால அது ஒண்டி பாத்துக்கிட்டோம். உஷா மாதாஜி நீங்க புக் பண்றச்சே தார்னிஸ்ரீ மேம் நான் எல்லாம் லாஸ்ட் வெளில வர மாதிரி, ஒன் டே கொஞ்சம் முன்னாடி போற மாதிரி, கரெக்டா நம்ம போய் லேண்ட் ஆற மாதிரி. ஒன் டே முன்னாடி போனாதான் உங்களுக்கு வந்து இதுவா இருக்கும். 19th போக முடியாது நம்ம. இல்ல we'll be there 18th morning only, we should be there. 18th மாமா 18th அப்ப 17th night you have to start. இல்ல I'm just telling அதனால குரூப்போட நாங்க போக முடியாது. சோ அதனால நீங்க எல்லாரும் கலெக்ட் பண்ணிட்டு சோ ஃபர்ஸ்ட் இன் அவங்க தானிஸ்ரீ மேம் நானும் அண்ட் லாஸ்ட் அவுட் நாங்க 2 பேரும் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க புக்கிங்ல. ஆமா. I think I'll be coming by car only to Tiruchi. That's what I'm planning. I don't want to. I leave the car there only. ராமேஸ்வரம் போயிட்டு வந்து மறுபடியும் கார் எடுத்துக்கிட்டு இப்படி வர மாதிரி இருக்கும். ஓகே. I'm thinking ராமேஸ்வரம் வந்து நீங்க நம்ம வந்து ட்ரெயின் வந்து டிஸ்டன்ஸ் ஜாஸ்தி. என்ன இந்த சென்ஸ் என்ன அப்படின்னா, ராமேஸ்வரம் இதுக்கும் ட்ரெயினுக்கும் வந்து டிஸ்டன்ஸ் இருக்கு. அங்க வந்து பஸ் வச்சிருந்தா ஹோலா வந்து பஸ் வச்சிருந்தாதான் இதுவா இருக்கும். இல்ல மேம் வண்டி இல்ல. ஓகே. நீங்க என்ன சொல்றீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ராமேஸ்வரம் நம்ம ஹோட்டல். ஆமா ஏன்னா இப்ப வந்து அந்த புது இது கட்டிருக்காங்க. இது you can join the meeting Mataji, you can give your input sir. இல்ல ஒன் செகண்ட் மேம், அந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் நீங்க கேட்டுக்கோங்க. இல்ல மேம் தானிஷ் மேம் ஒன் செகண்ட் லெட்டர் கெட் த டேட்டா. ஏன்னா இப்போதைக்கு வந்து வாட் எவர் வி ஹவ் பிளான் நம்ம வந்து அண்ட் கும்பகோணம் டு ராமேஸ்வரம் எவ்வளவு மேம்? 5 hours 6 hours ஜர்னில கும்பகோணம் 6 hours இருக்கும் கண்டிப்பா. ஆமா. சோ அதனால நம்ம ட்ரெயின் நைட் ட்ரெயின் வந்து புக் பண்ணிட்டா காலையில அங்க போய் இறங்குற மாதிரி. அதுதான் தானிஷ் மேம் she is telling that அந்த இறங்கிட்ட அப்புறம் அந்த ஸ்டேஷன்ல இருந்து ரூம் ரொம்ப தூரமா இருக்கும்ன்றாங்க உஷா மாதாஜி. அதானே சொல்றீங்க உஷா மாதாஜி? ஆமா ஸ்டேஷன்ல you have to take bus. ஏன்னா you have to cross that என்ன சொல்றாங்க இந்தியன் பாமன் பாலம். Okay, அது problem இல்ல. That will not be an issue. Upon what we can do is, good you gave this information, then we will book 2 buses, no? From Rameswaram. That local thing they are arranging ma. That is not an issue. அதுதான். அங்க வந்து பஸ் புக் பண்ணிக்கணும். போகும்போது வந்து பஸ் புக் பண்ணிக்கணும். மற்றது எல்லாமே அங்க இடத்துல நடந்தா போகலாம். ரிட்டர்ன் தான் ப்ராப்ளம். ரிட்டர்ன் தான் நம்ம சொந்தமா ரிட்டர்ன் ஆயிடணும். சோ அது வண்டி பாத்துக்கணும். அங்க இருந்து வரும்போது வேணா உங்களை வந்து ரயில்வே ஸ்டேஷனோ அது வரைக்கும் அதுக்கப்புறம் அங்க இருந்து அவங்க டிக்கெட்ஸ் அவங்க வந்து புக் பண்ணிட்டு வந்துர வேண்டியதுதான். மேம் அதுதான் ரயில்வே ஸ்டேஷன் நம்ம புக் பண்ணா ஒருத்தர் ஒரு டைம்ல புக் பண்ணாங்கன்னா ப்ராப்ளம் ஆகும் நமக்கு. அதுதான் we have to keep for another 3 days wait we have to, because arrival is Trichy, departure from Rameshwaram.
எஸ் அது வந்து பர்ஃபெக்ட் clear ஆ நம்ம போடணும். ஏன்னா அந்த அவங்க வந்து திருப்பி வந்து அதுக்கப்புறம் அவங்களே இது பிளான் book பண்ணிப்பாங்க. பண்றாங்க. Let the devotees plan according to their needs. Okay. Yes. நீங்க இல்ல அது ஒண்டி மாதாஜி, நம்ம எங்க விடுறோம் அங்க அப்படின்றதுதான் அவங்க ஆமா. அதுக்கேத்த மாதிரி. ஃபர்ஸ்ட் ஐ தாட் மதுரைன்னும் போது மதுரையில நம்ம டிக்கெட் புக் பண்ணிக்க சென்னைக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். கரெக்ட், உங்க பிளான் கரெக்ட். அதுதான் ஆமா. இப்போ வந்து டெஸ்டினேஷன் வந்து ஏன்னா When 2 they want months to go for Madurai post Yatra, let them go. That is their இல்ல மேம், decision. அது தட்ஸ் நாட் வாட் ஷி இஸ் டெல்லிங். வாட் ஷி இஸ் டெல்லிங் இஸ் 2 months. மதுரையில இருந்து ரிட்டர்ன் டைரக்ட்லின்றத பேசிட்டு இருந்தோம். இப்போ அந்த பிளானை ஆமா. மாத்தி ராமேஸ்வரத்துல இருந்துன்னு சொல்லி பண்ணணும்ன்றாங்க உஷா மாதாஜி. ஆமா. கரெக்ட். ஏன்னா அது வந்து இந்த சமயம், ஏன்னா ஐயப்பன் சமயம் ட்ரெயின்ஸ் எல்லாம் வந்து டக்குன்னு புக் ஆயிடும். ஓப்பன் ஆன உடனே புக் ஆயிடும் எல்லாமே. ஓ ஓ bravo. அந்த டைம் ஐயப்பன் யாத்திரை. ஆமா. Yeah, I heard actually that also they told. ஆமா, So மோகன் that's தாஸ் within 2-3 பிரபுஜி days, வந்து இன்னும் 10 days இருக்கு மாதாஜி. இப்போ 9th வரைக்கும் தான் டிக்கெட் ஓபன் ஆயிருக்கான். 19th வந்து 20th 19th ப்ளீஸ் 19th பார்க்காதீங்க. நீங்க வந்து பார்க்க வேண்டிய டேட் 17th or 18th. அது நாம மட்டும் தான் போறோம், எல்லாருமே கிடையாது. மேம் எல்லாருமே 18th நைட் தானே மேம் புக் பண்ணோம். 18th night தாமா, but அப்ப till 18th 9th பார்க்கணும். only it is open. Till 9th okay, only it okay. is open. Okay. Okay. Rameshwaram will be in the 20th 22nd இருக்கும். Okay. So it still time is there. 2-3 days they are going. ராமேஸ்வரம்லாம் கூட்டம் இருக்கும். ம். ராமேஸ்வரம்லாம் கூட்டம் இருக்கும். நிறைய பேர் வந்து ஐயப்பன் மலைக்கு போயிட்டு அது எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு தான் வருவாங்க எல்லா இடமும். மேம் how many days tour மேம்? 4 days-ஆ இப்போ? I think 3 to 4 days only. 3 days சொன்னாரு, பட் ராமேஸ்வரம் கவர் பண்ணனும்னா திங்க் பண்ணுங்க டேட். One day Rameshwaram extend ஆச்சு. so it should be 4 days. ரொம்ப ஹெக்டிக்கா இருக்கும். அப்புறமே ரொம்ப நாள் குறுகுச்சுன்னா 4 போர்லயே மேம் 3 தானே பண்றோம் நம்ம. இல்ல திருச்சி, கும்பகோணம், ராமேஸ்வரம் அவ்வளவுதான். எத்தனை நாள்? 5 நாள் ஆகுது. 4 நாள். 1 day திருச்சி, 2 days கும்பகோணம், 1 day ராமேஸ்வரம். ஆமா, கரெக்ட். அப்படிதான். ஓகே. ரைட். எல்லாமே நைட் ரைட்ல தான் புக் பண்ணனும். நைட் தான் புக் பண்ணனும். நைட் ட்ரெயின். வந்து அவங்களுடைய ஹெல்த் வச்சிட்டு you can take a call. I won't tell. ஏன்னா அங்க வந்து கஷ்டப்படக்கூடாது. This option I'm giving. அதுக்கப்புறம் வந்து டீச்சர்ஸா இருக்கிறவங்க வந்து வந்தாக்கா they can அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வந்து கேர் பண்ணிப்பாங்க. That's the main intention. So that வழி நடத்துறது ஈஸியா இருக்கும். Okay. Health wise, if you are good, age is not a criteria. Okay. This also I'm telling. இந்த மாதிரி நீங்க பாத்துக்கோ. இப்போ ரேவதி மாதாஜி வராங்க இல்லையா? ரேவதி மாதாஜி எத்தனை யாத்திரைகள் வந்திருக்காங்க. அவங்க கண்ட்ரிபியூஷன் பண்ணுவாங்க. ஆமா. She never troubles anyone. I'm telling. Okay. So she will be very supportive to anyone, irrespective of even I irritate her. Also she will accept. She will never feel irritated. That's what I am telling. Okay. நானே அவங்கள வந்து இரிட்டேட் பண்ணிட்டா கூட அவங்க வந்து அதை கஷ்டமா எடுத்துக்க மாட்டாங்க. அந்த ஏஜ்ல அந்த பக்கம் இருக்கிறது ரொம்ப குறைச்சல் எல்லாருக்குமே. அந்த மாதிரி ஒரு பக்குவத்தோட நம்ம போகணும். ஸோ அப்படிப்பட்டவங்க 90 வயசு ஆனா கூட வந்தா கூட வந்து பிரச்சனை இருக்காது இல்லையா? அதை நான் குடைச்சலா பண்ணிட்டு இருந்தா நான் 20 வயசுல இருந்தாலும் நான் போக வேண்டிய அவசியமே கிடையாது. திஸ் இஸ் வாட் ஐ வாண்ட் டு டெல். ஓகே, யூ ஷுட் அக்ரி திஸ். ஸோ ஒன்லி த ஆட்டிடியூட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஃபர்ஸ்ட் ஒரு டிவோட்டி ஆட்டிடியூடோட தான் நம்ம வந்து யாத்திரைக்கு போகணும். அப்பதான் அந்த யாத்திரை வந்து நம்ம நிறைய கத்துப்போம், நல் வழிகளை வந்து நமக்கு அமைய பெறும். இதெல்லாமே இன்னொன்று வந்து சொல்லணும்னு நினைச்சேன். அங்க நவகிரக கும்பகோணம் போனா நவகிரக ஸ்தலங்களுக்கு போகணும் நினைக்கிறவங்க வந்து யூ கேன் பிளான் ஆஃப்டர் யூ கம் பேக் ஃப்ரம் ராமேஸ்வரம். நீங்க வந்து கும்பகோணம் வந்து ஒரு 2 நாள் இருந்து கூட நீங்க வந்து யூ கேன் கோ ஃபார் நவகிரக ஸ்தலாஸ் அண்ட் கோ. ஆனா நாங்க யாத்திரையில அதை கவர் பண்ண மாட்டோம் அப்படிங்கறத வந்து நான் ரொம்ப கிளியரா சொல்றேன். ஏன்னா ஒரு நவகிரக ஸ்தலங்களுமே வந்து ஒரு கார்னர்ல இருக்கு. ஸோ அதனால வந்து நவகிரக ஸ்தலங்களுக்கே போனோம்னா அதுக்கே வந்து 1 நாள் 1.5 நாள் வைக்க வேண்டியிருக்கும். அதனால அதெல்லாம் நாங்க கண்டிப்பா கவர் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? அதனால கொஸ்டின் எல்லாம் என்ன கேட்கவே கூடாது அந்த சமயத்துல. நீங்க ஒன்லி வி ஆர் கோயிங் ஃபார் திவ்ய தேசம்ஸ், அவ்வளவுதான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஸ்டன்ஸ்ல இருக்கும். ஆமா, ஒவ்வொரு டிஸ்டன்ஸ்ல இருக்கும். அடுத்து நம்ம போனாக்கா டக்குன்னு நம்ம வரவே மாட்டோம். அந்த இடத்துலயே ஒரு 2 மணி நேரம் பண்ணுவோம். அந்த நேரத்துல கதவு சாத்திடுவாங்க, பஸ் கிடைக்காது. அதனால வந்து 100% தமிழ் குரூப்புக்கு அந்த ப்ராப்ளம் வராது. ஏன்னா இங்கேயே நம்ம நிறைய இடத்துல கவர் பண்ணிட்டு இருக்கோம். இத்தனை நாளுக்குள்ள வருதுன்னா நார்த்ல இருந்து வரவங்களுக்கு தான் அந்த எல்லா ஸ்தலமும் போகணும்னு விருப்பப்படுவாங்க. அவங்க வந்து போஸ்ட் யாத்திரை they can come and stay and they can do that and they can go. That is their own thing. We won't tell anything. மேம் I'll sign off. ரொம்ப குளிருது, நான் உள்ள போறேன் ரூமுக்கு. Fine, take care ma. Take care ma'am. I'll see you. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. Thank you so much ma'am. ஹரே கிருஷ்ணா. யாத்திரையினுடைய விஷயங்கள் வந்து இனிமே வந்து பேஸ் எல்லாமே நம்ம இங்க எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இனிமே வரக்கூடியது எல்லாமே வந்து you all
ஸ்பீக் அரவுண்ட் உங்களுடைய இதுக்குள்ள பேசிக்கோங்க. ஏன்னா இதை வந்து இந்த கிளாஸ் வந்து we are doing for the பாகவதம். I don't want to stretch again this thing. Okay, fine. ஃபர்தர் அப்டேட்ஸ் எல்லாமே குரூப்ல போடுவோம். அதை வச்சுட்டு நீங்க மேனேஜ் பண்ணிக்கோங்க. பேஸ் என்னவா பண்றோன்றது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சர்வீட்டிவ் ஆட்டிடியூடோட இருக்கணும் நம்ம வந்து. ஓகே, சர்வீஸ் ஆட்டிடியூடோட இருக்கக்கூடாது. அந்த மனப்பக்குவத்தை மட்டும் தான் நம்ம வளர்த்துக்கணும். சகிப்பு தன்மையை வளர்த்துக்கணும். சண்டை போடக்கூடிய தன்மைக்கு வரக்கூடாது. ஓகே, அதெல்லாம் ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி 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 யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன யசோதனந்தன பிரஜன ரஞ்சன ராவணச்சாரி யமுனதீராவணச்சாரி ராவணச்சாரி யமுனதீராவணச்சாரி ஜெய மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச பிஹாரி ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா எல்லாருக்கும். ஓகே, हरे प्रणाम माता जी। हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு पंजाब प्रणाम माता जी। பஞ்சாங்க பிரணாம். நாம் இன்னைக்கு வந்து 30வது அத்தியாயத்துக்கு போகிறோம் இல்லையா? இன்னும் 2 அத்தியாயங்கள் இருக்கு. ஃபோர்த்து கேண்டோ முடிக்கிறது. ஓகே, பகவானுடைய கிருபை நம்ம எல்லாருக்கும் நல்லருள் அவர்கிட்ட யாசிக்கலாம். ஸோ தட் நம்ம 12 காண்டங்களையுமே முடிக்கிறதுக்கான ஆரோக்கியமும் நல்ல அதாவது மனசுல வந்து நினைவு கொள்ளக்கூடிய அந்த ஒரு பிராப்தத்தையுமே பகவான் நமக்கு கண்டிப்பாக வழங்கணுன்ற குரு பரம்பராவிடத்திலும் நம்ம யாசிக்கலாம். ஓகே, பிரார்த்தனைகளை வைக்கலாம். ஓகே, இந்த 30வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 51 ஸ்லோகங்கள் இருக்கிறது. ஓகே, இந்த 51 ஸ்லோகங்கள் வந்து இந்த 30வது அத்தியாயம் எதை பற்றி சொல்கின்றது? பிரச்சேதர்களை பற்றி சொல்கிறது. அவர்களுடைய செயல்களை பற்றி பேசுகிறது.
பிரச்சேதக்கள் யாரு? பிராச்சீனபதியினுடைய பிள்ளைகள், மகன்கள். மகன்கள். என்னுடைய குழந்தைகள். அவங்க 10,000 ஆண்டுகள் வந்து தவம் புரியறதுக்காக அவருடைய தந்தையினுடைய பெயர்ல தான் போனாங்க. அவர் தந்தை தான் அதை அறிவுறுத்தினார் பக்குவம் அடைவதற்காக. அதனால அவங்க வந்து நீர்ல இருந்து அவங்க எங்க எங்க எந்த இடத்துல அவங்க வந்து அந்த தியான பயிற்சி செய்தாங்க? எந்த இடத்துல தியான பயிற்சி செய்தாங்க அவங்க? எஸ்ல வரும், அது நீங்க செக் பண்ணுங்க, எனக்கு ஒரு டக்கு ஞாபகம் வரல. ஓகே, அந்த நீர் தேக்கத்துல அவங்க வந்து தங்களுடைய பக்தியை வந்து அந்த இடத்துல வந்து பகவான் மீது வந்து அவங்க பக்தி செலுத்தினாங்க, தியான பயிற்சி. ஓகே, ஸோ அதை முடிச்சுட்டு அவங்க வருவாங்க. ஆனா அவங்க தந்தை வந்து அவங்க வர வரைக்குமே அவர் காத்துன்னு இருக்கல. He didn't stay. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, ஸோ அவங்களோட தந்தையான பிராச்சீன பரிஷத் வந்து தன்னுடைய பிள்ளைகள் வர வரைக்கும் அவர் வந்து காத்துன்னு இருக்கல. இப்போ நாரத மகரிஷினுடைய அறிவுறுத்தல் பிரகாரம் அவர் தன்னுடைய அரசை துறந்து, இல்லையா, அரச பதவியை துறந்து, அதாவது மந்திரிகளால் ஆளக்கூடிய அந்த பொறுப்புகளை எல்லாம் விடுத்து தன்னுடைய பிள்ளைகள் வரும்போது இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே, இந்த குடிமக்களை ரட்சிக்க வேண்டியது அவங்களுடைய கடமை அப்படிங்கிறது எல்லாமே எடுத்துரைச்சு கட்டளைகளை எல்லாமே அவங்களிடத்த விட்டு சென்றார் அப்படிங்கிறதையும் நம்ம போன அத்தியாயத்துல படிச்சோம், இல்லையா. இப்போ அவங்கள வந்து விஷ்ணு தர்சனம் பெறுகிறார்கள். 1லிருந்து 7வது ஸ்லோகம் வரைக்குமே. அதாவது பிரச்சேதாக்கள் வந்து இறைவனிடத்துல வந்து பக்தி கொண்டு அவங்க யாருடைய அறிவுறுத்தின் பிரகாரம் போனாங்க? பிரச்சேதாக்கள் யார் அவங்களுக்கு அறிவுறுத்தினது? நாரதர், சிவபெருமான். ஓகே, ருத்ரகீதம் படிச்சோம் இல்லையா? ருத்ரகீதம் படிச்சோமா? 2-3 சாப்டருக்கு முன்னாடி படிச்சிருக்கோம். ஓகே, ஸோ அவர் ருத்ரகீதம் பாடினார், பகவான் புகழ் ஆரங்களை பாடினார். அவர் அதை எண்ணிக்கொண்டு அவர்கள் வந்து, அது இன்னும் பேரு சார்ல தான் வரும் அந்த தேக்கம். ஓகே, அந்த ஒரு நீர்நிலையில வந்து, அதாவது சலனமே இல்லாத ஒரு நீர்நிலையில போயிட்டு அவங்க வந்து உட்கார்ந்து அந்த தியானத்தை வந்து செய்வாங்க பகவானுடைய திருவடிகள். ஓகே, அதனுடைய முடிவு வந்து பகவானை அவர்கள் சேவிக்கக்கூடிய பிராப்தத்தை வந்து பெறுகிறார்கள், இல்லையா. பிரச்சேதாஸ் அட்டைன் விஷ்ணு தர்ஷனா. பிரச்சேதாக்களுக்கு வந்து பகவானுடைய தரிசனம் என்பது கிடைக்கிறது. அப்போ விதுரர் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகத்துல வந்து கேட்கிறார். இப்போ ஏன்னா இப்போ பிராச்சீன பரிஷத்துடைய கதை முடிஞ்சிடுச்சு. இனிமே அந்த பிரச்சேதாக்களை பத்தி கேட்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார். யாரு? விதுரா, மைத்ரேயர் மத்தியில நடக்கக்கூடிய உரையாடல். What did they achieve by chanting ருத்ரகீதா? ருத்ரகீதத்தை பாடி, ருத்ரகீதம் எதை பத்தி சொல்றது? பகவானுடைய புகழாரங்களை பற்றி சொல்றது. அது ருத்ரரால் பாடப்பட்டதால் அதனால வந்து அது ருத்ரகீதமானது, இல்லையா. சிவபெருமானால் மகாவிஷ்ணு, ஸோ அவர் எந்த மாதிரி எந்த ரூபத்தை வந்து சிவபெருமான் வந்து தியானிக்கிறார்? சங்கர்ஷ்ண ஸ்வரூபம், இல்லையா. ஸோ அனந்த ஸ்வரூபத்தை தான் இந்த பிரபஞ்சமே, இந்த 14 லோகங்கள் வந்து எப்படி வந்து கர்ப்போதகசாய விஷ்ணு எதன் மீது சயனித்துக் கொண்டிருக்கிறார்? அனந்தன் மீது, அந்த சங்கர்ஷ்ணர் மீது தான் சயனித்துக் கொண்டிருக்கிறார், இல்லையா. அவர் மீது வந்து சிவபெருமான் வந்து பக்தி கொள்கிறார், இல்லையா. அதுதான் இறைவனுடைய திருவடிகள் என்று. ஸோ இந்த ருத்ரகீதத்தை பாடி அவர்கள் எவ்வாறு பக்குவம் அடைந்தார்கள் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து விதுரர் வந்து வைக்கிறார். அது முதல் 2 ஸ்லோகத்துல வரக்கூடிய ஒன்று. அடுத்து 3லிருந்து 7வது ஸ்லோகம் வந்து பிரச்சேதர்கள் வந்து இந்த ருத்ரகீதத்தை பாடி மேலும் விஷ்ணு தர்சனத்தை பெறுகிறார்கள் என்பதை மைத்ரேய ரிஷி வந்து விளக்குகிறார். யாருக்கு? விதுரருக்கு. மேலும் அடுத்த மாடியூல் பார்த்தீங்கன்னாக்கா 8லிருந்து 21வது ஸ்லோகம் வந்து பகவான் வந்து பேசுகிறார். யார்கிட்ட? பிரச்சேதர்கள் கிட்ட பேசுறார் பகவான். ஓகே, அவர் என்னெல்லாம் சொல்றார் என்றதை வந்து சொல்றார். முதல் ஸ்லோகம் வந்து உங்களுடைய நட்பான இந்த உறவு முறை வந்து நான் ரொம்பவுமே ஆனந்தம் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம் 8வது ஸ்லோகம். இஸ் வெரி பிளீஸ்ட். ஓகே, அடுத்து வந்து 9-10 வந்து ரிசல்ட் ஆஃப் ரிமெம்பரிங் யூ அண்ட் சாண்டிங் ருத்ரகீதா. அதாவது இவங்களுடைய விளக்கங்கள். யாரு? பிரச்சேதர்கள் பகவானை எண்ணிக்கொண்டு அந்த ருத்ரகீதத்தை பாடியது, அதை பற்றி சொல்லக்கூடிய விளக்கம் வந்து 9-10 ஸ்லோகம். அடுத்து 11லிருந்து 18வது ஸ்லோகம் வந்து வரங்கள். யார் வரம் கொடுக்கறது? பகவான். அவங்களுக்கு புகழ், இல்லையா. அவங்களுடைய புகழ், பெயர் புகழ் வர்றது, பிள்ளைகள்,
அப்புறம் அவங்களுடைய அதாவது மனைவி இல்லையா, அடுத்து வந்து உடல் வலிமை, அடுத்து வந்து நீண்ட ஆயுள் இல்லையா, அதாவது மேலும் வந்து கலங்கமற்ற பக்தி. இது எல்லாமே பகவான் வந்து வரங்களாக பிரச்சேதர்களுக்கு கொடுக்குறார். என்னென்ன கொடுக்குறார் சொல்லுங்க? அவங்களுக்கு குடும்பம், மனைவி மக்கள் கொடுக்குறாரு பகவான். அடுத்து வந்து பெயர் புகழ் கொடுக்குறார் இல்லையா, நல்ல பக்திய, அதாவது கேவல பக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது வெறுமனே பக்தி, எந்த ஒரு கலப்படமும் இல்லாம. கலப்படமான பக்தி எது? நம்ம எதெல்லாம் எதிர்பார்த்துண்டு பக்தி செய்யறோமோ அதெல்லாமே கலப்படம் தான். எதுவுமே எதிர்பார்க்காமல் அன்பு கொண்டு இறைவனிடத்தை செலுத்துறது வந்து கலப்படமற்ற பக்தி. மேலும் நல்ல ஆரோக்கியம் மற்றும் வந்து நீண்ட ஆயுள். நம்ம கூட சொல்றாங்க இல்லையா, இவங்க எல்லாரும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் அப்படின்லாம் பாடுறாங்க இல்லையா, வாழ்த்துக்கள். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த வரங்களை எல்லாமே பகவான் வந்து பிரச்சேதர்களுக்கு கொடுக்குறார். அதை பத்தி சொல்றதுதான் 11வது ஸ்லோகத்துல இருந்து 18வது ஸ்லோகம் வரைக்குமே. 19, 20 வந்து பக்தர்களுடைய குவாலிட்டிஸ். ஓகே, அடுத்து வந்து பகவானுடைய குவாலிட்டிஸை பத்தி சொல்றது. பிரச்சேதர்கள் வந்து இந்த வரங்கள் எல்லாம் பெற்ற பிறகு அவங்களும் என்ன பண்றாங்க, பகவானுடைய திருவடிகளுக்கு தங்களுடைய வந்தனங்களை வந்து தெரிவிக்கிறாங்க. அந்த வந்தனங்களை தெரிவிக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து 22 இருந்து 32வது ஸ்லோகம் வரைக்குமே இருக்கு. ஓகே, ஸோ மேலும் அந்த 22 இருந்து பாத்தீங்கன்னாக்கா 22 இருந்து 26 வந்து பகவானை பற்றி அவர்கள் புகழாரங்கள், பகவானுடைய குவாலிட்டிஸ் இல்லையா, அதெல்லாமே வந்து அவருடைய பண்புகளை வந்து பாடலாக அவர்கள் வந்து புகழ்ந்து தள்ளுகிறார்கள் அவர்கள். மேலும் 27 இருந்து 28 வந்து பகவானுடைய ரூபம், அர்ச்ச விக்கிரகத்தை பற்றி அவர்களுடைய விளக்கங்கள். மேலும் 29, 30 வந்து அவங்களுடைய திருப்தி எதன் மூலியமாக கிடைக்க பெற்றதுன்ற அங்க சொல்றாங்கனாக்கா, இறைவனுடைய வரங்களால் அவர்கள் இறைவன் கொடுத்த அந்த வரங்களால் அவர்கள் திருப்தி உற்றார்கள் அப்படிங்கிறத பத்தி விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து 29 இருந்து 30 வரைக்கும். மேலும் 30, 31, 32 வந்து சீக்கிங் பெனிடிக்ஷன்ஸ் ஃப்ரம் த அன்லிமிட்டெட் லார்ட், அளவிட முடியாத ஆற்றலை பெற்ற பகவானிடத்திலிருந்து அவர்கள் வரங்களை பெறுவதுதான் வந்து 32வது ஸ்லோகம் வரைக்கும். பிரச்சேதாஸ் ரிக்வெஸ்ட் பெனிடிக்ஷன், அதை இன்னும் டீட்டெயிலா அவங்க பார்க்கும்பொழுது மேலும் வந்து அவங்க ஏதோ வரங்களை கேட்கறாங்க, அதை வந்து இந்த இடத்துல சொல்லப்படுறது. 33, 34 அவங்க என்ன மாதிரி வரங்களை கேட்கறாங்க பாருங்க. அசோசியேஷன், பக்தர்கள் கூட்டம், பகவானுடைய புகழாரங்களை கேட்கணும்னு கேட்கறாங்க. இதெல்லாம் தான் நம்ம வரங்களா கேட்கணும். இதுதான் நம்மள வந்து பந்தங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கும். எப்படி நாம வந்து இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை பெற முடியும்னா, இப்படிப்பட்ட செயல்களை நாம் ஈடுபடும் பொழுதுதான், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பக்தர்கள் கூட்டத்தோடு இணைந்து இல்லையா, பக்தியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது, கேட்கறது, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இதெல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது. மேலும் 35, 36 வந்து எஃபெக்ட்ஸ் ஆஃப் கிருஷ்ண கதையை கேட்கறதுனால கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி சொல்றது வந்து 35, 36. ஸோ அதனால விளையக்கூடிய பலஸ்ருதி வந்து 37, 38 வந்து நம்மளுடைய பியூரிஃபைங், நம்முடைய ஆற்றலை வந்து தூய்மைப்படுத்துறது, பக்தர்களுடைய ஆற்றலை வந்து தூய்மைப்படுத்தும். என்ன ஓட்டங்களும் ஒரு ஆற்றல் தான் இல்லையா, மனது என்பது ஒரு ஆற்றல் தான், இந்த புலன்கள் செயல்படுறதும் ஒரு ஆற்றலால் தான். எதுவுமே ஆற்றலின்றி செயல்படுறது கிடையாது இல்லையா. அது எல்லாமே தூய்மை அடையணும், புலன்கள் தூய்மை அடையணும், மனசு தூய்மை அடையணும், புத்தி தூய்மை அடையணும் இல்லை, இதெல்லாம் தூய்மை அடைந்தால்தான் நம்ம வந்து ஒரு பக்தர் ஆக முடியும். தூய்மை அடையவில்லை என்றால் கண்டிப்பா பக்தர் ஆக முடியாது இல்லையா. அடுத்து 41, 42 39, 40 வந்து ஆஃபரிங் ஆஃப் ஆல் ஸ்பிரிச்சுவல் அசெட்ஸ், அதாவது நம்ம ஆஸ்திகள் அப்படின்னு நம்ம வந்து நினைப்போம் இல்லையா. எதையெல்லாம் நம்ம ஆஸ்திகளா நினைக்கிறோம்? நம்முடைய பௌதிக ஆஸ்திகளை தான் ஆஸ்திகளா நம்ம பிசிக்கலா சொல்றோம் இல்லையா. ஆனா நம்முடைய உண்மையான ஆஸ்திகள் வந்து நம்முடைய ஆன்மீக பண்புகள் தான், த டிவைன் குவாலிட்டிஸ் இல்லையா. அந்த டிவைன் குவாலிட்டிஸ் வந்து நம்ம டெவலப் பண்ணணும்னாக்கா நாம ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு வந்து பக்குவம் அடைஞ்சிருக்கணும். அதையெல்லாம் நம்ம இறைவனுக்கு நம்ம சமர்ப்பிக்கிறோம். அதுதான் பிரச்சேதர்கள் இந்த இடத்துல சமர்ப்பிக்கிறாங்க. அதை பற்றி விளக்கக்கூடியதுதான் வந்து 39, 40வது ஸ்லோகம். அடுத்து 41, 42 வந்து பிரேயர்ஸ் ஆஸ் பர் கெப்பாசிட்டி அண்ட் லார்ட்ஸ் குவாலிட்டிஸ், அவங்களுக்கு சக்தி. ஸோ எனக்கு தெரிஞ்ச விதத்துல நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் இல்லையா. ஸோ அனுசூய மாதாஜி தெரிஞ்ச விதத்துல அவங்க பக்தி பண்ண போறாங்க, ஜானகிராமன் பிரபுஜி தெரிஞ்ச விதத்துல அவங்க வந்து பக்தி பண்ண போறாங்க இல்லையா. ஒவ்வொருத்தருடைய பக்தியினுடைய லெவல் கண்டிப்பாக வேறுபட்டிருக்கும். ஏன்னா அதெல்லாமே உணர்தல், ரியலைசேஷன் இல்லையா, அதை பொறுத்து தான் அவங்களுடைய பக்தி பாவமே வேறுபடும். அதனால ஆஸ் பர் தயர் கெப்பாசிட்டி, அவங்கவுங்களுடைய குவாலிஃபைட் தன்மை கொண்டு அவங்க
பக்தி வந்து செலுத்துறாங்க பிரச்சேதர்கள். பகவான் அதை வந்து ஏற்றுக்கொள்கிறார். ஓகே. மேலும் பகவானுடைய பண்புகளை பற்றிய இந்த இடத்துல விளக்கப்படுகிறது. அடுத்து 43 51 வந்து பிரச்சேதாஸ் மேரி மரீஷா பர்த் அண்ட் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் தக்ஷா. ஸோ பிரச்சேதர்கள் வந்து மரீஷா என்பவரை வந்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஸோ அவங்க மூலியமா வந்து கிடைக்கக்கூடியது யாருனாக்கா இந்த பிரஜாபதி, தக்ஷ பிரஜாபதி அவங்களுடைய பிள்ளையாக பிறக்கிறார். ஓகே. 43 40 46 லார்ட் டிபார்ட்ஸ். அதுக்கப்புறம் பகவான் அந்த இடத்துல விட்டு மறையிறார். மேலும் பிரச்சேதர்கள் வந்து அந்த நீரிலிருந்து வெளியில வராங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்த பிறகு எல்லாமே ஃபுல்லா கிரீனரியா இருக்கு, அங்க எதுவுமே இல்லை, வெறுமனே பச்சை பசேலுன்னு இருக்குது, அவ்வளவுதான். ஸோ இந்த பச்சை பசேல் என்ற தன்மை யாருடைய அருளால கிடைக்கிறது? யாருடைய அருளால? சந்திரனுடைய வாழ்வு ரசத்தால கிடைக்கப்பெறுது இல்லையா? இந்த கிரீனரி பார்ட்டு, உயிர் தாவரங்கள் எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய அந்த பசுமை வந்து சந்திரனுடைய ஒளியாலும் சூரியனுடைய ஒளியாலும் தான் கிடைக்கிறது. ஸோ மேஜர்லாவே அந்த வாழ்வு ரசம் வந்து நம்ம லெவல் 1 கிளாஸ்லயே படிச்சிருக்கோம் பகவத்கீதையில இல்லையா? ஸோ அதை வந்து வாழ்வு ரசத்தை கொடுக்கறது வந்து எது? சந்திரன் இல்லையா? ஸோ அங்க இருக்கக்கூடிய மரச்செடிகள் எல்லாமே எரிக்கணும்னு நினைக்கிறாங்க. பிரம்மா வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்துறாரு. ஏன்னா அவங்க வந்து வெளியில வந்த பிறகு அந்த நாட்டை ஆளணும். ஆனா எந்த இடத்துலயுமே வந்து ஒரு உயிர் வாழிகள் வாழக்கூடிய அந்த சூழலே தெரியல, வெறுமனே கிரீனரி மட்டும் தான் பாக்குறாங்க. அப்போ அவங்க எந்த நாட்டை ஆளுவாங்க? மக்கள் எல்லாமே எப்படி பண்ணுவாங்க இல்லையா? 47 41 பிரச்சேதாஸ் மேரீடு மரீஷா தக்ஷா எக்ஸ்பர்ட் ப்ரொக்ரியேஷன். அதுக்கப்புறம் தான் ஜனத்தொகை வந்து தக்ஷன் மூலியமாக வர்றது. ஓகே. ஸோ இப்படிதான் நம்ம இந்த ஜனத்தொகை பெருக்கப்பட்டது என்பதை இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஓகே. இதுதான் முன்னுரை. அதாவது இந்த அத்தியாயத்தினுடைய ஒரு சம்மரியா உங்களுக்கு இதை கொடுத்துருக்கேன். இப்ப நாம இந்த ஸ்லோகத்துக்குள்ள போகலாம். 2 ஸ்லோகம் பார்க்கலாம். ஓகேவா? யார் வாசிக்கணும்னு நினைக்கிறவங்க கையை வரும். ரேவதி மாதாஜி வாசிங்கோ. ஓகே. பிரேமா மாதாஜி நீங்க வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களா? சரி வாசிங்க. நீங்க ஃபர்ஸ்ட் வாசிங்க. செகண்ட் ரேவதி மாதாஜி வாசிங்க. அதுக்கப்புறம் டைம் இருந்தா மல்லிகா மாதாஜி நீங்க வாசிங்க. 3வது. ஓகே மாதாஜி. விதுரபுவாச்ச ये द्वाया बहिदा ब्रह्मन् सुधा प्राशिनमर्षिः ते रुद्रगीतेन हरिं सिद्धिम् आबो प्रेतोष्यकाम्. माताजी ते देयी बिहिता ब्रह्म विदुरवाच दे दिवैहिता ब्रह्मन् सुधा बर्गीन पर्ष ते रुद्रगीतेन हरिं सिद्धिम् आपू பிரதேஷ்யகாம். விதுரவாச்ச விதுரர் கூறினார், ஏ எவர்கள் துவயா உம்மால் அபிகிதா கொல்லப்பட்ட பிரம்மன் ஓ அந்தனரே சுதா புதல்வர்கள் பர்கி மன்னர் பிராசினபர்கியின் தே அவர்கள் அனைவரும் ருத்ர கீதேன சிவருமானால் இயற்றப்பட்ட பாடல் ஹரீம் பகவான் சித்தம் வெற்றி ஓ ஆபு அடைதல் பிரதோஷிய திருப்தி என்றி காம் என்ன. மொழிபெயர்ப்பு ஸ்ரீ பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மைத்ரேயரிடம் விதுரர் வினவினார், ஓ அந்துணரே, நீர் முன்பு பிராசினபர்கியின் புதல்வர்களை பற்றியும் அவர்கள் சிவபெருமானால் இயற்றப்பட்ட பக்தி பாடலை பாடியதன் மூலமும் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்தினார்கள் என்று கூறினர். ஆனால் அவர்கள் முதலில் பெற்றது யாது? ஆரம்பத்தில் பொருளுரை. ஆரம்பத்தில் மைத்ரேய முனிவர் மன்னர் பர்கியின் முதல்வர்களை பற்றி கூறியிருந்தார். இப்புதல்வர்கள் கடல் போன்ற ஓர் பெரிய ஏரியின் அருகே சென்றனர். நல்வினை வியத்தால் அவர்கள் சிவபெருமானை சந்தித்தனர். அவர் இயற்றிய பாடலின் மூலம் முழுமுதற் கடவுளுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளலாம் என்பதையும் அறிந்து கொண்டனர்.
பின்னர் அவர்கள் தந்தையான பிராசீன பர்கியானவர் பலன் தரும் செயல்களிலிருந்து நாட்டம் கொண்டிருந்ததை நாரத முனிவர் கண்டித்து அவருக்கு மன்னர் புரஞ்சனனை பற்றிய உருவக கதையினை உபதேசித்தார். இப்போது விதரர் புதல்வர்களை பற்றியும் அதற்குறிப்பாக அவர்கள் முழுமுதற் கடவுளை மகிழ்வுறுத்தி என்ன பயன் அடைந்தனர் என்பதை பற்றியும் அறிந்து கொள்ளும் ஆவலுடையவளாக இருந்தனர். இங்குள்ள சித்தி மாப்பு என்ற அல்லது எய்திய நிறைவு என்னும் சொற்கள் குறிப்பிடத்தக்கன. பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் மனுஷ்யானாம் சகசிரேஷு கஷ்டித் யததி சித்தையே, அதாவது கோடிக்கணக்கில் மக்களில் ஒருவன் மட்டுமே ஆன்மீக விஷயங்களில் வெற்றியடைவது எப்படி என்று கற்றுக்கொள்ளும் விருப்பமுடையவனாக இருக்கிறான் என்று கூறுகிறார். பரமபுருஷர் வெற்றி என்பது கூட பகவத்கீதையில் விளக்கப்பட்டிருக்கிறது. மாம் உபேத்ய புனர்ஜென்ம துக்காலயம் அசாஸ்வதம் நாப்னுயந்தி மகாத்மானக சம்சித்திம் பரமாம் கத என்னும் என்னை அடைந்த பிறகு பக்தியில் சிறந்த யோகிகளான மகாத்மாக்களும் இத்துன்பங்கள் நிறைந்த உலகிற்கு மீண்டும் வருவதில்லை. ஏனெனில் அவர்கள் உயர் நிறைவினை அடைந்திருக்கின்றனர். உயர் நிறைவு என்றால் என்ன? இதுவும் அஸ்லோகத்தில் விளக்கப்படுகிறது. உயர்வு நிறைவு என்பது வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்வதாகும். அதாவது ஒருவன் மண் உலகிற்கு திரும்பி வராதவனாகவும் வாழ்வில் கனவில் ஓர் உடலில் இருந்து மற்றோர் உடலுக்கு குடி புகாதவனாகவும் ஆகிறான். சிவபெருமான் கருணையினால் பிரசேதர்கள் பொருள் வசதிகள் அனைத்தையும் நன்கு அனுபவித்து பிறகு உயர் நிறைவு எய்து வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளை அடைந்தனர். மைத்ரேயர் அதனை இப்போது விதுரருக்கு எடுத்துரைத்தார். கிம் பிராஹஸ்பத்யேஹ பரத்ரவாத கைவல்யநாத பிரிய பார்ஷவர்தினஹ ஆசாத்ய தேவம் கிரீதம் யத்ருஷ்யயா பிராபூஹ பரம் நூனம் அத பிரச்சேதசஹ. हरे कृष्ण माता जी, प्रणाम माता जी। ओम नमो भगवते वासुदेवाय। किं पार्हस्तवत्येह परत्रवादा कैवल्यनाद प्रिय पार्श्ववर्धिनः आसात्य देवं किरीशं यत्रुच्चया प्रभुः परं नूनं अद प्रदेशः. किं என்ன பார்ஹஸ்பத்ய ஓ பிரகஸ்பதியின் சிடரே, இஹ இங்கே, பரத்ர பல்வேறு உலகங்களில், வா அல்லது அது போன்ற, கைவல்ய நாத விடுதலை நீ அருள்பவர், பிரியமான பார்ஷவர்தின நிலை தொடர்பு கொண்டு, அசாத்திய சந்தித்த பிறகு, தேவம் சிறந்த தேவர், கிரீஷம் கைலை மலையினர் தலைவர், யத்ருச்சயா தெய்வ அருளினால், பிரபு எய்துதல், பரம நுணாம உறுதியாக, அதனால் பர்ஹிஷத்தின் புதல்வர்கள். மொழிபெயர்ப்பு. போற்றுதற்குரிய பார்ஹஸ்பத்திரியே, பிரதேசர்கள் எனப்படும் மன்னர் பர்ஹிஷத்தின் புதல்வர்கள் விடுதலை அளிக்கும் முழுமுதற் கடவுளுக்கு மிகவும் இனியவரான சிவபெருமானை சந்தித்த பின் என்ன செய்தனர்? நிச்சயம் அவர்கள் ஆன்மீக உலகிற்கு மாற்றல் பெற்றிருப்பர். ஆயினும் அவர்கள் இந்த உலகில் இப்பிறவியிலோ அல்லது பல பிறவிகளோ என்ன பெற்றனர்? பொருளுரை. எல்லா விதமான பொருள் இன்பங்களும் இப்பிறவியாலோ அல்லது அடுத்த பிறவியாலோ இந்த உலகிலோ அல்லது பிற உலகங்களிலோ பெறப்படுகின்றன. உயிர் பல்வேறு உலகங்களில் பல்வேறு உயிரினங்கள் பிறந்து இப்பிரபஞ்சம் முழுவதும் அலைந்து கொண்டு இருக்கிறான். இப்பிறவியில் அனுபவிக்கப்படும் இன்பம் துன்பங்கள் இஹ என்றும், மறுபிறவியில் அனுபவிக்கப்படும் இன்பம் துன்பங்கள் பரத்ர என்று அழைக்கப்படுகின்றன. உண்மையில் பகவான் மகாதேவர் சிவபெருமான் இந்த உலகில் மிகச்சிறந்த தேவராவார். பொதுவாக சாதாரண மக்களுக்கு அவர் வழங்கும் வரங்கள் பொருள் இன்பங்களை அளிப்பவையாகும். பௌதிக உலகின் ஆதிக்கத்திற்கு தேவதையானது
துர்கை கிருஷ்ணன் என்படும் பகவான் மகாதேவின் கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறான். பொதுவாக மக்கள் உலகில் இன்பங்களை அடைவதற்கான பகவான் கிருஷ்ணரில் பக்தர்கள் ஆகின்றனர். ஆனால் பிரச்சேதகளோ தெய்வாருளிலால் பகவான் மகாதேவரை சந்தித்தனர். பகவான் மகாதேவர் அவர்களுக்கு முழுமுதற் கடவுளை வணங்கும்படி உபதேசித்து தனிப்பட்ட முறையில் அவர் தனது பிரார்த்தனையினை அர்ப்பணித்தார். இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிட்டு உள்ளபடி ருத்ரகீதேன சிவபெருமான் விஷ்ணுவுக்கு அர்ப்பணித்த பிரார்த்தனைகளை கூறியதனால் பிரசேதர்கள் ஆன்மீக உலகிற்கு மாற்றம் பெற்றனர். சில நேரங்களில் பக்தர்களுக்கு உலக இன்பங்களை அனுபவிக்க விரும்புகின்றனர். ஆகையினால் ஒரு பக்தன் இறுதியில் ஆன்மீக உலகிற்கு செல்வதற்கு முழுமுதற் கடவுளின் ஏற்பாட்டினால் இந்த உலகினை அனுபவித்து மகிழ ஒரு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறான். சில நேரங்களில் ஒரு பக்தன் தேவலோகங்களான ஜனலோகம், மகரலோகம், தபலோகம், சித்தலோகம் போன்றவற்றிற்கு மாற்றப்படுகிறான். ஆயினும் ஒரு தூய பக்தன் எந்த விதமான பௌதிக இன்பங்களில் மீதும் விருப்பம் கொள்வதில்லை. இதனை தொடர்ந்து அத்தூய பக்தன் இங்கே பரம் என்று குறிப்பிட்டப்பட்டிருக்கும் வைகுண்ட லோகத்திற்கு நேரடியாக மாற்றப்படுகிறான். இஸ்லோகத்தில் விதுரர் பிரகஸ்பதியின் சீடரான மைத்ரேயருடன் பிரசேதர்கள் அடைந்த பலவிதமான வெற்றிகளை குறித்து வினவுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम राम हरे हरे. So reading from Bhagavatam. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு என் பையன் முதல் வெட்டிங் டே மாதாஜி. நல்லபடியா 2 பேரும் ஆயுள் அறுத்து நல்லபடியா கிருஷ்ண கான்சியஸ் இருக்குன்னு சொல்லி வாழ்த்துங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவருடைய மகனும் வந்து நல்ல ஆரோக்கியத்தோடும் இல்லையா, நல்ல ஆரோக்கியம், மனசு, சவுண்ட் ஹெல்த், சவுண்ட் பாடி. ஓகே. ஸோ பகவானுடைய திருவருள் வந்து பிறத்துக்கான பக்தி பாதையில அவங்க எல்லாரும் நல்லா திளைக்கட்டும்ன்ற வாழ்த்துக்களோட நம்ம இன்னொரு தடவை வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரம் எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. வாழ்த்துக்கள் மாதாஜி. எல்லாரும் தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. வாழ்த்துக்கள் மாதாஜி. வாழ்க தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாழ்த்துக்கள் மாதாஜி. வாழ்க வாழ்த்துக்கள் மாதாஜி. ஆமா மாதாஜி. உங்க எல்லாரும் பிளஸிங் வேணும் மாதாஜி. அவங்க நல்லபடியா ஆயுள் அறுத்தோட கிருஷ்ண கான்சியஸ் இருக்கணும் மாதாஜி. அவ்வளவுதான் மாதாஜி. வாழ்த்துக்கள் மாதாஜி. வாழ்க வளமுடன். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. கருணையினால் உடல் நலம், நீல ஆயுள், நிறை செல்வம், உயிர்ப்புகள், மெய்ஞானம் பெற்று ஓடி வாழ்வதற்காக வாழ்க வளமுடன். கிருஷ்ண கருணை மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. பல்லாண்டு காலம் நலமாக கிருஷ்ணர் அருளால் வாழ்வார். ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. विद्रवुवाच ये दया विहिता ब्रह्मन् सूदा प्राचीनवर्षीय ते रुद्रकीदेन हरिं सिद्धिं नाभो प्रदोषयगाम्. மைத்ரேயர் இப்ப சொல்றார் விதுரர் கிட்ட, அந்த நரே நீர், அதாவது விதுரர் மைத்ரேயர் எடுத்த கேட்கிறார் கொஸ்டின் இல்லையா. ஃபர்ஸ்ட் 2 or 3 ஸ்லோகாஸ் இதுதான் கொஸ்டின் ஆக்சுவலி. அவர் கேட்கிறார், அந்த நரே இல்லையா, யாரை பார்த்து? மைத்ரேயரை பார்த்து. நீர் முன்பு பிராச்சீன வருஷத்தினுடைய பிள்ளைகளை பத்தி சொன்னாங்க. அவங்க எல்லாருமே ருத்ரகீதம் கேட்டுட்டு தியானத்துல போய் வந்து உட்கார்ந்தாங்க இல்லையா. ஸோ அது நிறைவு பகுதி. அதுதான் இந்த இடத்துல பார்க்கிறோம். முதல்வரை பற்றியும் அவர்கள் சிவபெருமானால் ஏற்றப்பட்ட பக்தி பாடலை பாடியதன் மூலம் முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்தினார்கள் என்றும் கூறினேன் இல்லையா. தே ஆல் அதாவது பார்த்தீங்கன்னா ப்ளீஸ்டு சுப்ரீம் லார்ட். இதன் மூலம் அவர்கள் என்ன பெற்றார்கள் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து கேட்கிறார் இல்லையா. என்ன கிடைச்சது பகவான்கிட்ட இருந்து அவங்களுக்கு? ஆரம்பத்தில் மைத்ரே முனிவர்
மன்னர் பிராச்சீன பரிஷத்தின் புதல்வர்களை பற்றி கூறியிருந்தார். இதை நாம படிச்சிருக்கோம். இப்புதல்வர் கடல் போன்ற ஒரு பெரிய ஏரி, அமைதியான நீர்த்தேக்கத்துல உள்ள போயிட்டு எவ்வளவு 10,000 ஆண்டுகள் வந்து தவம் புரியுறார். மேலும் நல்வினை வயத்தால் அப்படின்னா நல்ல காரியத்தினுடைய செயல்களால் அங்கே அவர்கள் சிவபெருமானை வந்து சந்திக்க நேர்ந்தது. அவர்களிடத்திலிருந்து சிவபெருமான்ட்ட இருந்து அவங்க ருத்ரகீதத்தை, பகவானை புகழாரங்கள் பாடக்கூடிய அந்த ருத்ரகீதத்தை பற்றி அவர்கள் கேட்டறிந்து பெறுகிறார்கள். அதையே அவர்கள் வந்து மனதுல வந்து இறைவனை எண்ணிக்கொண்டு அதையே அவர்கள் வந்து பகவானுக்கு வந்து பக்தி தொண்டாக புரிகிறார்கள். அவர் இயற்றிய பாடலின் மூலம் முழுமுதற் கடலுக்கு ஏற்ப எவ்வாறு நடந்து கொள்ளலாம் என்பதை வந்து அறிந்து கொண்டார்கள் இந்த பிரச்சேதர்கள். பின்னர் அவர்கள் தந்தையான பிராச்சீன பரிஷத் ஆனவர் பலன் தரும் செயல்களிடத்து நாட்டம் கொண்டிருந்ததை நாரத முனிவர் என்ன பண்ணார், கண்டித்து புரஞ்சனி எனும் கற்பனை கதாபாத்திரத்தை வந்து உருவாக்கி, அந்த கதாபாத்திரம் யாருடைய கதாபாத்திரம்? அது பிராச்சீன பரிஷத்தை பற்றியே, அவர் செய்யக்கூடிய செயல்களை பற்றி அவருக்கு இன்னொரு நாமத்தை கொண்டு சொல்றது. இப்ப நான் கூட சொல்றோம் இல்லையா, பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்று சொல்றோம்னா அவன் செய்யற வேலையே தப்புன்றது வந்து டைரக்டா சொன்னா சில நேரம் பிள்ளைகள் ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா யாரோ ஒருத்தர் இது மாதிரி செய்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ல வந்துட்டாங்கன்னு சொன்னாக்கா அப்பயும் அவங்க வந்து ஏத்துக்குவாங்க இல்லையா. அது போல இன்னொரு கற்பனை கதாபாத்திரத்தை உருவாக்கி நாரத மகரிஷி அவர் செய்யக்கூடிய பலன் தரும் செயல்களால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி எல்லாம் ரொம்ப அழகா எடுத்துரைக்கிறார். இப்போது விதுரர் அப்புதல்வர்களை பற்றி, அதிலும் குறிப்பாக அவர்கள் முழுமுதற் கடவுளை பற்றி மகிழ்வுறுத்தி என்று என்ன பயனடைந்தார்கள், இப்படி பகவானுடைய பிரார்த்தனைகளை செய்து அவர்கள் என்ன பயனை பெற்றார்கள் என்பதை வந்து விளக்கும்படி வந்து விதுரர் வந்து மைத்திரேய ரிஷியில கேட்கிறார் ஆக்சுவலி. ஓகே. மேலும் சித்தம் ஆபுக அப்படின்னா எய்திய நிறைவு அப்படின்னா சித்தம் ஆபுக, சித்தம் என்றால் நம்முடைய மனது, அறிவு, இதோட சம்பந்தப்பட்டது. அது திருப்தி கொள்ளக்கூடிய நிலை. ஓகே. நிறைவு என்பது திருப்தி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில சொல்றார் 7 மனுஷியானாம் சகசிரேஷு கஷ்டித் எததி சித்தையே இல்லையா. மனிதரில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் வந்து யாரோ ஒருத்தர் வந்து இந்த பக்தியினுடைய மேன்மையை அடைந்து அந்த பக்குவமாக செயல்படுத்துறதுன்னு தெரிஞ்சிருப்பாங்க. அவ்வாறு பல பேர்ல இருக்கிறவங்க தான் யாராவது வந்து என்ன வந்து ஓரளவுக்கு முழுமையா புரிஞ்சுக்க முடியாது, ஓரளவுக்கு தான் புரிஞ்சுக்க முடியும்னு வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா. பல கோடிக்கணக்கான மக்களில் ஒருவன் மட்டுமே ஆன்மீக விஷயங்களில் வெற்றியடைவது பற்றி எப்படி என்று கற்றுக்கொள்ளும் விருப்பமுடையவனாக இருக்கிறான் என்று கூறுகிறார். எஸ், அந்த விருப்பம் வந்து எல்லாருக்குமே வராது கிடையாது. நம்ம வீட்லயே நம்ம பார்க்கிறோம். நம்ம ஒரு ஆங்கிள் சொல்லிட்டு இருப்போம், நம்ம ஒரு ஆங்கிள் செய்துட்டு இருப்போம். ஆனா அதுக்கு நேர் எதிர்மறையா வந்து நம்ம வீட்டுல நடந்துட்டு இருக்கோம் இல்லையா. அது மாதிரி அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்து அவங்க செயல்பட்டு இருப்பாங்க. நாம் அதை ஏற்றுக்கொண்டுதான் செயல்படணும்னு நாம உட்கார்ந்து காத்துட்டு எக்ஸ்பெக்டட். ஸோ வீட்லயே எந்த நிலைமையில இருந்து நாட்டிலையுமே எந்த நிலைமையும் நம்மளால கண்டிப்பா அலசி ஆராய முடியாது. இட் இஸ் அ மல்டி டைமென்ஷனல் இல்லையா. ஒவ்வொருடைய செயல்படும் தன்மையுமே வேறுபட்டிருக்கும். பக்தியினுடைய அளவும் வந்து வேறுபட்டிருக்கும். அவங்களோட நம்பிக்கை அது இல்லையா. அவருடைய எந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கை வச்சிருக்காங்களோ அதற்கேற்றவாறு அவருடைய உணர்தல் என்பது கிடைக்கும். பேஸ் லெவல் இப்ப கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி, 3 அதிகாரிகளை பற்றி பேசுறோம் இல்லையா. கனிஷ்ட அதிகாரி என்ன பண்ணுவான், கோயில்ல மட்டும்தான் சாமி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோயில் வழிபாடு போவான் இல்லையா. மிச்ச டைம்ல வந்து he will be freely available இல்லையா. மத்தியமா அதை விட கொஞ்சம் எலிவேஷன், ரீச்சிங் அப்ளிகேஷன் இல்லையா. அவங்க வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய அந்த நிலைக்குமே போயிடுவாங்க. மத்தியம அதிகாரி அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. பகவான் எல்லா இடத்துலயுமே இருக்கார், பரமாத்மாவாக நம்முடைய ஹிருதயத்துல நம்மளை வந்து செயல்படுத்தின்னு இருக்கார். அவங்க கோயில் வழிபாடை மட்டுமே நினைக்க மாட்டாங்க, அர்த்த விக்கிர வழிபாடு மட்டும்தான் கிடையாது. பகவான் அங்க மாத்திரம் கிடையாது, எல்லா இடத்துலயுமே இருக்காங்கன்ற ஓரளவுக்கு அந்த நம்பிக்கை என்பது அவங்களுக்கு கண்டிப்பா எடுத்துரைக்கும். ஆனா உத்தம அதிகாரி எல்லாருடைய மோசமான செண்டாளனா இருக்கிறவனுடைய மனசுல கூட பகவான் இருக்கிறது வந்து அவரால் உணர முடியும். வந்து உத்தம அதிகாரியாக இருக்கக்கூடியவர்களுமே மத்தியமா அதிகாரியாக மாறி அவர்கள் எடுத்துரைக்கும் போது மத்தியமா பிளாட்ஃபார்ம்ல தான் எடுத்துரைப்பாங்க. ஸோ உத்தம நிலையிலேருந்து எடுத்துரைச்சா நமக்கு எதுவுமே புரியாது, தாத்பரியங்கள் வந்து புரியாது. இந்த மாதிரி பரம வெற்றி என்பது கூட பகவத்கீதையில 18.15 சொல்ல மாம் உபேத்திய புனர்ஜென்ம துக்காலயம் அசாஸ்வதம். அதுதான் இந்த பூமியினுடைய தன்மை இல்லையா. ஸோ அதாவது நித்தியமற்ற தன்மை, அடுத்தது இங்கே வாழக்கூடிய தன்மையுமே வந்து நமக்கு மனசளவுல வந்து சஞ்சலத்தை எப்பொழுதுமே ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து நமக்கு இருக்கு இல்லையா. நாப்னுவந்தி மகாத்மானக சம்சித்திம் பரமாம் கதாக இல்லையா. என்னை அடைந்த பிறகு அதற்கு மேற்பட்டு ஒரு பெரிய
இடம் எதுவுமே கிடையாது. பகவானுடைய திருவடிகளை அவர்கள் சேருகிறார்கள் இல்லையா? என்னை அடைந்த பிறகு பக்தியில் சிறந்த யோகிகளான மகாத்மாக்கள் இத்துன்பங்களிலிருந்து அவங்க வந்து முழுமையாக வந்து விடுதலை பெறுகிறார்கள். மீண்டும் வந்து இந்த துன்பம் நிறைந்த இடத்திற்கு அவர்கள் வந்து திரும்பி வருவதே கிடையாது. ஏனெனில் அவர்கள் உயிர் நிறைவினை அடைந்திருக்கிறார். அப்படின்னா ஒரு ஜீவன் வந்து எந்த மாதிரியான திருப்தி கொள்ளணும், எதை கொண்டால் அவர்கள் வந்து நித்தியமான திருப்தியை கொள்வார்களோ அதை அவர்கள் அடைந்திருப்பார்கள். திருப்தி என்பது நமக்கு பௌதீகத்திலுமே வரும், ஆன்மீகத்திலேயும் வரும். ஆனா பௌதீகத்துல அதையே நம்ம திருப்தி செய்யும் போது நம்ம சலித்து போய்விடுவோம் இல்லையா? அதே திருப்தியான ஒரு செயல் கூட அந்த ஒரு க்ஷணம் மட்டும் தான் நமக்கு திருப்தியா கொடுக்கும் இல்லையா? ஆனா அதன் பிறகு அதே செயலை நாம் எண்ணி பார்க்கும் பொழுது அந்த மனோபாவம் என்பது நமக்கு இருக்காது. ஆனா அதே ஆன்மீக தளத்தில் நாம் குடிக்கொள்ளும் பொழுது ஸ்திரத்தன்மை வந்து ஏற்படுத்திக் கொள்வோம். நம்ம பௌதிகமனா இருக்கலாம், ஆன்மீகமனா இருக்கலாம், நம்ம இறைவனுடைய அந்த தெய்வீக நிலை வந்து உணர்ந்து ஆனந்தம் கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்திற்கு நாம செல்வோம். அது ரொம்ப முக்கியமானது. மேலும் உயர் நிறைவு என்றால் என்ன? ஹையர் சாட்டிஸ்பாக்சன், உயர்ந்த திருப்தின்னா என்ன? இதுவுமே ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கதான் இந்த இடத்துல சில பிரபுபாதர் அவருடைய வியாக்கியானத்துல கொடுக்கிறார். உயர்வு நிறைவு, உயர்வான நிறைவு என்பது வீடு பேறு பெற்று அதாவது இறைவனுடைய திருவடிகளை சேர்வதும் திருநாட்டை சேர்வதும் தான் வந்து உயர்ந்த அதாவது நிறைவு என்ற பொருள். அதுவே அடையாத போது நமக்கு நிறைவு இருந்தாலும் இன்னும் கம்ப்ளீஷன் பேஸ் இருக்கு அப்படிங்கிறத வந்து நாம மேலும் இதுவே அதாவது ஒருவன் மண் உலகிற்கு திரும்பி வராதவனாகவும் வாழ்வின் கனவில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு உடலுக்கு குறிப்புகாதவனாகவும் ஆகின்றான். 100% இல்லையா? நாம் எல்லாருமே இந்த உடலை நீக்கும் பொழுது வேறொரு உடலைக்கு நாம தேடி செல்கின்றோம் இல்லையா? அதுதான் ப்ராசஸ். ஆனா அவன் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை கொண்டவன் மீண்டும் பிறவாத ஒரு நிலைக்கு அவன் வந்து தள்ளப்படுகிறான். மேலும் சிவபெருமானின் கருணையால் பிரச்சேதர்கள் பொருள் வசதிகள் அனைத்தும் நன்கு அதாவது அனுபவித்த பிறகு உயர் நிறைவு எய்தி வீடு பேறு பெற்று மூதர் கடவுளை அடைந்தனர். மைத்ரேயர் அதனை இப்பொழுது விதுரருக்கு எடுத்துரைக்கிறார். ஸோ இவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து பிரச்சேதர்கள் என்ன பண்ணாங்கன்றத வந்து மைத்ரேய ரிஷி வந்து எடுத்துரைக்கிறார் இந்த இடத்துல. கிம் பார்ஹஷ் பத்யேஹ பரத்ரவர்தஹ கைவல்யநாத பிரியா பாஷவவர்தினஹ ஆசாத்ய தேவிம் கிரீஷிம் யத்ருஷ்யா ராபுஹு பரம் நூனம் அத பிரஜேதச. இப்போ புரோற்றுதற்குரிய பார்ஹஸ் பத்ரேய அதாவது பிராச்சீன பரிஷத் பத்தி பிரச்சேதர்கள் எனப்படும் மன்னர் பர்ஷித்தின் புதல்வர்கள் விடுதலை அளிக்கும் முழுமுதற் கடவுளுக்கு மிகவும் இனியவராகவும் சிவபெருமானை சந்தித்த பின் என்ன செய்தார்? பகவானுக்கு அவர்கள் வந்து அவங்களுடைய பக்தி தொண்டு பகவானை வந்து ஆனந்தப்படுத்தியது. மேலும் அதன் பிறகு அவர்கள் பகவானை தரிசனம் பெற்ற பிறகு அவங்க என்ன செயல்கள் செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து இந்த இடத்துல விதுரர் வந்து வைக்கிறார். நிச்சயம் அவர்கள் ஆன்மீக உலகத்திற்கு மாற்றலை பெற்றிருப்பீர் இல்லையா? அவங்க இறைவனையே எண்ணி செய்ததால கடைசியில் அவங்க எங்க போறாங்க? மேல் உலகத்திற்கு தான், அதாவது பகவான் திருவடிகள் வைகுண்ட லோகத்திற்கு செல்கிறார்கள். ஸோ இருப்பார். ஆயினும் அவங்க அப்படின்னா இதெல்லாமே வந்து ஒரு விதுரருடைய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா? அவங்க இத்தனை நல்ல ரிசோர்ஸை வந்து கொடுத்து இல்லையா, நல்ல மனிதர்கள் வந்து சேவையில ஈடுபட்டிருக்கும் பொழுது நாமளும் நம்முடைய பக்தியை வந்து பக்குவமா செலுத்துறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது இல்லையா? அப்போ நாம் என்ன பண்றோம்? நம்ம எங்க போயிருப்போம்ன்றத வந்து அடுத்தவங்க வந்து இவ்வாறு தான் எண்ணுவாங்க இல்லையா? இப்ப நிறைய யாராவது இறந்து போயிட்டா அந்த நபர் வந்து ஊருக்கெல்லாம் நல்லாவே பண்ணியிருப்பார், ஒரு பக்தனாவோடு இருந்திருப்பார் இல்லையா? ஆனா அந்த மரணம் என்பது அவர்கள் அந்த மரணத்தின் போது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு எவ்வளவு புகழாரங்கள் சுற்றுவாங்க இல்லையா? ஸோ இந்த உலகத்துக்கு போயிருக்கலாம் இல்லையா, இவ்வளவு நல்லவங்க மேல உலகத்துல இருக்க மாட்டாங்க, ஸோ வேற ஏதோ ஒரு உலகத்துல வந்து கண்டிப்பா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லாமே இல்லையா? அதே போன்றுதான் இந்த இடத்துல வந்து மைத்ரேய ரிஷி வந்து யூகிக்கிறார். பிராச்சீன பரிஷத்துடைய பிள்ளைகள் வந்து நற்கதி அடைந்திருப்பார்கள், நல்ல ஒரு நிலைக்கு வந்திருப்பாங்க, அவங்களுடைய நாட்டை சேர்ந்திருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை வந்து இந்த இடத்துல வந்து இந்த ஸ்லோகத்தின் வாயிலா நம்ம தெரிஞ்சுக்க முயற்சிக்கலாம். ஆயினும் அவர்கள் இந்த உலகில் இப்பிறவிலோ அல்லது பல பிறவிகளோ என்ன பெற்றனர்?
இட் இஸ் ஆல்சோ ஏ கொஷின். ஓகே, அவங்க இந்த பிறவிலேயே அவங்க மோட்சம் பெற்றாங்களா, இல்ல அடுத்து வரக்கூடிய பிறவிகள்ல அவங்க மோட்சம் பெற்றார்களா என்பது வந்து நமக்கு தெரியாது. இந்த கான்டெக்ட் வந்து இப்போ வந்து கொஷினா வந்து யாரு விதுரர் வந்து மைத்ரேய ரிஷிட்ட கேட்கிறார். எல்லா விதமான பொருள் இன்பங்களுக்கு இப்பிறவிலோ அல்லது அடுத்த பிறவிலோ இந்த உலகத்திலோ அது பிற உலகங்களிலோ பெறப்படுகின்றது. இது 100% ட்ரூத். இல்லையா? நாம் எல்லாருமே இந்த இடத்துல வந்து சுகிக்கணும், படுக்கணும்னா பெட் இருக்கு, உணவு வேணும்னா உணவு இருக்கு இல்லையா, படுத்து தூங்குறோம், உணவு உண்கின்றோம், வாக்கிங் போறோம், இது எல்லாமே வந்து சர்வசாதாரணமாக நிகழக்கூடிய ஒன்றுகள். அதுக்குமே அந்த இடத்துல குறைவு இல்லை என்பதை வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டது. உயிர் பல்வேறு உலகங்களில் பல்வேறு உயிரினங்களில் பிறந்து இப்பிரபஞ்சம் முழுவதும் அலைந்து கொண்டு இருக்கின்றன. அழகா சொல்றார் பாருங்க. உயிர் பல்வேறு உலகங்களில் இல்லையா, பல்வேறு நமக்கு 14 லோகங்கள் இருக்கு இல்லையா. ஸோ அந்த நம்ம செய்த புண்ணிய கர்மங்களுக்கு ஏற்றவாறும் பாவ கர்மங்களுக்கு ஏற்றவாறுமே வந்து அந்த ஜீவன் வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு செல்கின்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பல்வேறு உலகங்கள், நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்கள், புண்ணியங்கள் பண்ணும்போது பாவங்கள் பண்ணா நமக்கு கீழே இருக்கக்கூடிய உலகங்களுக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு நிலையை வந்து நாம ஏற்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப இந்த இடத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. இப்பிறவியில் அனுபவிக்கப்படும் இன்ப துன்பங்கள், அதாவது இஹ என்றும், மறுபிறவில வந்து பரத்ர இந்த ஸ்லோகத்துல வருது இல்லையா, பரத்ரவாதக இல்லையா. ஸோ அது மாதிரி இகவும் வருது. பத்தியே இஹ இந்த இடத்துலயே வருது. பத்தியக அப்படின்னும் போது இஹே அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல வரும். இஹ பரத்ரக, அதாவது அது என்ன சொல்றது, இன்ப துன்பங்களை பற்றி எடுத்துரைக்கிறது. உண்மையில் பகவான், அதாவது மகாதேவர் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த தேவர் ஆவார். இருக்கக்கூடிய தேவதாக்களே என்ன நம்ம எல்லா வரங்களுமே வந்து இறை சிவபெருமான்ட்டு சுலபமாக பெற முடியும். பொதுவாக சாதாரண மக்களுக்கு அவர் வழங்கும் வரங்கள் பொருள் இன்பங்களை அளிப்பவை ஆகும். ஆனா அந்த பொருள் இன்பத்தை நம்ம பெற்று என்ன பண்ணுவோம், மீண்டும் மீண்டும் அந்த பொருளே வந்து லைத்து அதை ரிலேட்டடான செயல்கள் மட்டுமே நாம் செயல்படுத்துவோம். இப்ப நம்ம இந்த இடத்துல வந்து பிரச்சேதர்கள் வந்து நீருக்குள்ள இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்த அந்த தபஸ் வந்து மிகவும் மேன்மையானது. அதை வந்து இப்படிப்பட்ட ஒரு சிறு சிறு விஷயத்துல வந்து கண்டிப்பா நாம விட்டு விட முடியாது இல்லையா. ஸோ அவர் பொதுவாக சாதாரண மக்களுக்கு அவர் வழங்கும் வரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பொருள் இன்பங்களை அளிப்பவை. எஸ், நல்ல கணவன் வேண்டும் இல்லையா, நல்ல மனைவி வேணும்னு பார்வதி கிட்ட வேண்டுவாங்க, நல்ல பார்வதியை போல மனைவி வேணும்னு கேட்கறவங்க எல்லாம். ஸோ அதனால ஃபாஸ்டிங் இருக்கக்கூடியவங்களுமே உண்டு இல்லையா. அதே மாதிரி சிவபெருமான்ட்டுமே வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு தான் வந்து கண்டிப்பா கேட்கிறாங்க. ஸோ அது எல்லாமே பௌதீகங்கள் எல்லாமே நம்மளை வந்து பந்தப்படுத்தினே இருக்கும். ஆன்மீகத்தை பற்றி கேட்கும்பொழுது நம்மளை விடுதலைக்கான மார்க்கத்திற்கு இட்டு செல்லும். ஸோ பௌதிக உலகின் ஆதிக்கத்திற்கு தேவையான துர்க்கை கிரீசா அப்படின்னாக்கா நம்ம சிவபெருமான தான் சொல்றது. கிரீசா எனப்படும் பகவான் மகாதேவனின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்து இருக்கிறான். தேவையானது கிரீசன் எனப்படும் பகவான் கட்டுப்பாட்டில் இருக்கிறான். பொதுவாக மக்கள் உலகில் இன்பங்களை அடைவதற்காக பகவான் கிரீசன் பக்தராக, அதாவது சிவபெருமான் கேட்ட உடனே கொடுத்துருவார். ஐ ஹாவ் எ ஒன் ஃப்ரெண்ட், அவங்க வந்து எப்பவுமே சிவபக்தர் தான். ஸோ எனக்கு என்ன எப்பெல்லாம் சங்கடம் வருதோ அப்பெல்லாம் போயிட்டு நான் உட்காந்து நான் சிவபெருமான்ட்ட வேண்டுவேன். ஆனா எனக்கு எல்லாமே இம்மீடியட்டா வந்து ரெசல்யூஷன் வந்துடும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க. அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதாவது எல்லாமே பௌதிகம். நம்ம சிவபெருமானை கேட்கறது எல்லாமே பௌதிகம். அதே நம்ம ஆன்மீகத்துக்கு கேட்டா அதுக்கான மார்க்கத்தை காட்டுவார். ஆனா நம்ம அதை விட்டுட்டு நம்ம பௌதிக தளத்துல இருந்து எல்லாமே நாம நோக்குகின்றோம் இல்லையா. மேலும் ஆனால் பிரச்சேதர்களோ தெய்வ அருளினால் பக்தர்களானவர்கள். ஆனால் மகாதேவனை வந்து சந்திக்கிறாங்க. மகாதேவர் அவர்களுக்கு முழுமுதற் கடவுளை வணங்கும்படி உபதேசித்து, அதுதான் ருத்ரகீதம், தனிப்பட்ட முறையில் அவர் தனது பிரார்த்தனைகளை வந்து அர்ப்பணித்தார். அவருமே வந்து இந்த பக்தர்களுக்கு நல் வழிபடட்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனை வந்து அவர் வந்து செய்கிறார். ஆக்சுவலி ருத்ரகீதேன சிவபெருமான் விஷ்ணுவுக்கு அர்ப்பணித்த பிரார்த்தனைகளை கூறியதனால் பிரச்சேதர்கள் ஆன்மீக உலகில் மாற்றல் பெற்றனர். அவர்கள் எல்லாமே எங்க போனாங்க, அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு போனாங்க. சில நேரங்களில் பக்தர்களுக்கு உலக இன்பங்களை அனுபவிக்க விரும்புகின்றனர். ஆகையினால் ஒரு பக்தன் இறுதியில் ஆன்மீக உலகத்தில் செல்வதற்கு முன் முழுமுதற் கடவுளின் ஏற்பாட்டினால் இந்த உலகனை அனுபவித்து மகிழ ஒரு சந்தர்ப்பத்தை
ஸோ நாம் எல்லாருமே பகவான்கிட்ட போகணும்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம செய்த சிறு தவறினால் நாம இறைவனுக்கு ஒத்தானவர்கள் என்று எண்ணியதால இந்த பிரபஞ்சத்திற்கு வந்திருக்கோம். இது ஒரு தற்காலிகமான ஒரு படைப்பு. இந்த படைப்புல நாம நிரந்தரமான செயல்கள் வந்து கண்டிப்பாக, அதுவும் எஸ்பெஷலி பௌதீக செயல்களை கண்டிப்பாக செயல்படுத்த முடியாது இல்லையா? அது தவறு. ஸோ நாம செய்ய வேண்டியது எல்லாமே ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டதாக இருக்க வேண்டும். பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டதாக எது வரைக்கும் நம்ம வச்சுக்கிறோமோ அது வரைக்கும் நாம பந்தப்பட்ட நிலையில தான் இருப்போம். அதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸோ நமக்கு மேல எத்தனை உலகங்கள் இருக்கு? அதாவது கோஸ்ட்லி பிளானட் இல்லையா? பேய் பிசாசுகள் இருக்கக்கூடிய இடம் இருக்கு. அதுக்கு அடுத்தது மேல வந்து தேவ உலகம் இல்லையா? தப்போ உலகம், அங்க வந்து 4 குமாரர்கள் உள்ளிட்ட பிற ரிஷிகள் எல்லாம் கூட அந்த இடத்துல வாழ்றாங்க. அடுத்து மகர்லோகம் இல்லையா? ஜனாலோகம், அடுத்து தப்போலோகம் தான் நம்ம இப்ப படிச்சது. ஸோ ரிஷிமுனிகள் இருக்கிறது. அடுத்து வந்து சத்தியலோகம் இல்லைன்னா பிரம்மலோகம். அதை பத்தி தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சில நேரங்களில் ஒரு பக்தன் தேவலோகங்களான ஜனலோகம், மகரலோகம், தப்போலோகம், சித்தலோகம் போன்றவற்றுக்கு அவன் மாற்றப்படுகின்றான் இல்லையா? ஆயினும் ஒரு தூய பக்தன் எந்த விதமான இந்த பௌதீக இன்பங்களில் மீது விருப்பம் கொள்வது கிடையாது. தட்ஸ் ரைட். இதுவே வேணும் அதுவே வேணும்னு சொல்லிட்டு ஒரு தூய பக்தர் எப்பவுமே வந்து கேட்க மாட்டார். எதை கொடுத்தாலுமே அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வச்சிருக்கார். அதுதான் தூய பக்தர். இதனைத் தொடர்ந்து அத்தூய பக்தன் இங்கே பரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் வைகுண்ட லோகத்திற்கு நேரடியாக மாற்றப்படுகிறார். டைரக்ட் டிரான்சிஷன். இஸ்லோகத்தில் விதுரர் பிரகஸ்பதியின் சீடரான மைத்ரேயரிடம் பிரச்சேதர்கள் அடைந்த பலவிதமான வெற்றிகளை குறித்து வினவுகிறார். அவங்க செய்த அந்த வெற்றி செயல்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இங்க விதுரர் வந்து யார்கிட்ட கேட்கிறார்? மைத்ரேய ரிஷி கிட்ட வந்து கேட்கிறார். ஓகே, நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்சகல்பதாருபியச்ச கிருபா சிந்துபியவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.